லாஸ்ட் 2 வீடியோல மசினகுடி டு ஊட்டி ரோட்வே அண்ட் ஊட்டி டு கூடலூர் ரோட்வேவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோல நாம ஊட்டி டு மேட்டுப்பாளையம் போகிற ரோட் சீனரியை பார்க்க போறோம். அண்ட் நாங்க லேட் நைட் ரிட்டர்ன் வரும்போது ஒரு பெரிய பைசன் கூட்டத்தையே பார்த்தோம். லேட் நைட் ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே த்ரில்லிங்காக இருந்தது. லேட் நைட்டாக இருந்தாலும் ஹில் ஏறதுக்கு முன்னாடியே செக் போஸ்டில் நம்மளை செக் பண்ணிட்டு தான் அனுப்புகிறாங்க. லேட் நைட்டில் ரொம்பவே கம்மியான பேர் தான் இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுறாங்க. அதுவும் நிறைய நேரம் நாம் தனியாக ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் ஆல்மோஸ்ட் ஊட்டிக்கிட்ட நெருங்கும் போது தான் ஒரு பைசன் கூட்டமே ரோடை கிராஸ் பண்ணிச்சு. நாங்களும் இன்னொரு வெஹிக்கிளும் இருந்ததால் 2 பேருமே அந்த பைசன் கூட்டத்தை ஒன்றா கிராஸ் பண்ண ட்ரை பண்ணோம். பார்க்கவே ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.